ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் பூமிஸ் லைஃப் ஸ்டைல். நம்ம சேனல்ல இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போறோம். சண்டே அன்னைக்கு நான் என்னென்ன சமைக்கிறேன், என்னென்ன வேலைகள் பண்றேன் அப்படின்றதான் இந்த வீடியோல நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டா இருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி மேல ஆல் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போட உங்களுக்கு நோட்டிபிகேஷன் சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள. ஓகே, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இல்லையா, நான்வெஜ் ஸ்பெஷல் தான். இன்னைக்கு சிக்கன்லயே நான் 2 வெரைட்டி செய்ய போறேன். 1/2 kg போன்லெஸ் சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கேன். 1/2 kg நார்மல் நம்ம போனுள்ள சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கேன். போனுள்ள சிக்கன்ல என்னோட ஸ்டைல்ல சிக்கன் கிரேவி, போன்லெஸ் சிக்கன்ல சிக்கன் டிக்கா, இந்த ரெண்டுமே செய்ய போறேன். அது ரெண்டு எப்படி செய்யறேன் அப்படின்றத விறுவிறுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க. ஓகே, இப்போ டிஷ்ஷுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கேன். வெங்காயம் நறுக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது, அந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கேன். இப்போ 2 டிஷ்ஷுக்கான இன்கிரீடியன்ஸையும் நான் தனித்தனியா எடுத்து வச்சுட்டேன். நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டே எடுக்கிறப்போ இப்படி எடுத்து வச்சுட்டா ரொம்பவுமே கன்வீனியன்ட்டா இருக்கும். இது சிக்கன் கிரேவிக்கான இன்கிரீடியன்ஸ். ஒரு மசாலா அரைச்சிருக்கேன், இது எப்படி அரைக்கிறேன்றதையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு காட்டிடுறேன். தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது சிக்கன் டிக்கா கூடிய இன்கிரீடியன்ஸ். ரெண்டுமே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகே, சிக்கன் கிரேவிக்காக மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 4-5 காஞ்ச மிளகாவை விதையை நீக்கிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு கையளவு முந்திரி பருப்பை சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சு எடுத்துக்க போறோம். ஓகே, இப்போ சிக்கன் கிரேவிக்காக கடாய் வச்சாச்சு. நான் கொஞ்சம் ஆயில் ஊத்திக்கிறேன், கொஞ்சம் ஜாஸ்தியாவே தான் ஊத்திக்கிறேன். 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டாச்சு. நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் போட்டு இதை பொன்னிறமா வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரணும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் மசாலா ஃபுல்லா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், இந்த 4 சேர்த்திருக்கேன். நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ நான் கழுவி வச்சிருக்க 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க அந்த பேஸ்டையும் ஊத்திக்கலாம். இந்த ஸ்டேஜ்லயே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, இப்போ சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திட்டு இதை 15 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்க போறேன். உங்களுக்கு குழம்பா வேணும்னா இந்த ஸ்டேஜ்லயே நீங்க இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் நல்ல கெட்டியான கிரேவியா வேணும் அப்படின்றதுக்காக விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு எனக்கு கிரேவி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு கையளவு கஸ்தூரி மேத்தியை நல்லா கிரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சது. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரா இருக்கு. நான் இதை இறக்கிட்டேன். அவ்வளவுதான், சிக்கன் கிரேவி முடிஞ்சது. ஓகே, இப்போ சிக்கன் டிக்கா எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். ஒரு பவுல்ல 3 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், இந்த 4ஐயுமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த 4ஐயும் சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு 1/2 லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை நான் கிரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கான உப்பையும் சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லா நல்லா நம்ம கலந்துக்கிட்டு இதுல சிக்கன் போட்டுடலாம். இது போன்லெஸ் சிக்கன். டிக்காக்கு போன்லெஸ் சிக்கன் தான் நல்லா இருக்கும். இதில் நல்லா மசாலா கோட் ஆகிற வரைக்கும் நாம கிளறி எடுத்துக்கலாம். இது வெங்காயம் கியூபா வெட்டி வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட குடமிளகாய் இருந்தா சேர்த்து போட்டு பண்ணிக்கலாம். இதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 hour வச்சு எடுத்துக்க போறேன். இதை கலந்து வச்சு 1/2 hour ஆயிடுச்சு. சைட்ல நான் தோசை தவா வச்சுட்டேன். இதை ஃபுல்லா இப்ப நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃப்ரை பண்றதுக்கு நான் ஒரு சிக்கெடுக்கிற கம்பி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்கியூவர் இருந்தால் நீங்க ஸ்கியூவர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் லைட்டா வளைச்சு வச்சிருக்கேன். ஏன்னா தோசை தவா கொஞ்சம் குழிவா இருக்கும், அதுல வச்சா எல்லா சிக்கனும் கீழே தோசை தவால படணும். ஸோ அதுக்காக நான் இந்த சிக்கன் டிக்காகவே இதை கொஞ்சம் அழைச்சு வச்சிருக்கேன்.
இப்போ ஒரு சிக்கன் துண்டு 2 வெங்காய துண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே கோர்த்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கோர்த்துக்கிட்டாச்சு. இப்போ தோசை தவால லைட்டா ஆயில் ஊத்திட்டு இதை வச்சிடலாம். இது ஒரு பக்கம் வேக வேக நம்ம பெரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்க, சிக்கன் டிக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு நான் என்னென்ன செஞ்சிருக்கேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஒரு தடவை காட்டிடுறேன். ஒயிட் ரைஸ், சிக்கன் கிரேவி, ரசம், தயிர் பச்சடி. இதுல நான் கொஞ்சம் சுகரும் சேர்ப்பேன், சூப்பரா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் டிக்கா அவ்வளவுதான். ஓகே, சிக்கன் கிரேவியும் சிக்கன் டிக்காவும் ரொம்பவுமே சூப்பரா இருந்ததுங்க. இப்போ சாப்பிட்டா முடிச்சாச்சு. இப்போ பார்லர் வேலை கொஞ்சம் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 3 ஹேர் கட் இருக்கு. ஸோ நாங்க போய் பண்ணி விட்டுட்டு வரணும். அந்த வீடியோவை நான் இதுக்குள்ள இன்க்ளூட் பண்றேன், பாருங்க. ஓகே, ஹேர் கட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நான் 3 பேருக்கு ஹேர் கட் பண்ண போறேன். 3 பேருக்குமே ஸ்ட்ரெயிட் கட் தான். 2 குழந்தைங்களுக்கும் 1 பெரியவங்களுக்கும் கட் பண்ண போறேன். நாம பார்லரா தனியா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா ஹேர் கட் உள்ளேயே வச்சு பண்றது ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் வச்சு பண்றப்போ வெளியே வச்சு பண்ணிடுறது ரொம்ப பெட்டர். நம்ம கிளீனிங்க்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். ஸோ நான் வெளியே வச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஹேர் கட்டுக்கு நான் அவங்க வீட்டுக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். ஸோ அங்கேயே நான் போயிட்டு ஹேர் கட் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். ஒரு குழந்தைக்கு முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு குழந்தைக்கு ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் ஸ்ட்ரெயிட் கட் பண்றதுக்கான ப்ராப்பர் மெத்தடு. இப்படிதான் ஸ்ட்ரெயிட் கட் பண்ணணும். 3 பேர் ஹேர் கட்டுமே ரொம்பவுமே அழகா இருந்தது. இது அந்த குழந்தையோட அம்மாவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். ஃபினிஷிங் லுக்கை நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. இதுதான் ஃபினிஷிங் லுக்கு. ஓகே, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. டீ போட்டு குடிச்சாச்சு. கொஞ்சம் டைம் எனக்கு ஃப்ரீயா இருந்தது. ஸோ நான் ஸ்டிச்சிங்ல உட்காந்துருக்கேன். ஒரு பிளவுஸ் தச்சிட்டு இருக்கேன். இது நாளைக்கு நான் டெலிவரி கொடுக்கணும். ஸோ அதுக்காக வேகமாக உட்காந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இதை நான் ஹூக் வச்சு முடிச்சா வேலை முடிஞ்சுது. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ நிஜமாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.